கிச்சன். இப்போ நல்ல ஜாக் ஃப்ரூட் சீசனுங்கிறதுனால ஜாக் ஃப்ரூட்டை வச்சு ஒரு ஹல்வா எப்படி செய்கிறது, மைக்ரோனை யூஸ் பண்ணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு இப்போ பார்ப்போம். அதுக்கு தேவை முதல்ல ஜாக் ஃப்ரூட் பலாச்சொலை வந்து ஒரு 20 பலாச்சொலை எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் அளவுக்கு வெல்லம். வெல்லம் வந்து அளவு கிடையாது, இனிப்பு பலாச்சொலையோட இனிப்பை பொறுத்து நம்ம வெல்லத்தோட அளவு எடுத்துக்கணும். கொஞ்சமாக நெய், கொஞ்சம் குக்கும்பர் சீடு, 2 ஏலக்காய், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பலாச்சொலையை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதுக்கு தண்ணியெலாம் எதுவும் விட வேண்டாம், அப்படியே நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நைஸாக மிக்சியில் அரைச்சிட்டேன் பலாச்சொலையை. இதை வந்து ஒரு மைக்ரோவன் சேஃப் பவுலில் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு மைக்ரோவனில் ஒரு 4 நிமிஷம் வைப்போம். ஃபஸ்ட்டு மைக்ரோவன் போடு 4 நிமிஷம் வைக்கிறேன். நீங்கள் உங்கள் மைக்ரோவன் தகுந்த மாதிரி டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போய் வேகணும். பாருங்கள், 5 நிமிஷம் நான் வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்துருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வெல்லத்தை சேர்க்கலாம். வெல்லம் வந்து அந்த ஜாக் ஃப்ரூட்டோட இனிப்பை பொறுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டேன். இதை திரும்பி இப்போ நம்ம ஒரு 2 மினிட்ஸ் மைக்ரோவேவ்ல வைக்கலாம். வெல்லம் சேர்த்து 2 நிமிஷம் மைக்ரோவேவ்ல வச்சு எடுத்துட்டேன். நல்லா ரெடி ஆயிடுச்சு இப்போ ஜாக் ஃப்ரூட் ஹல்வா. இப்போ நெய், குக்கும்பர் சீட்லாம் சேர்த்துட்டா ஹல்வா ரெடி. ஒரு 2-3 ஸ்பூனு நெய் ஊற்றலாம். குக்கும்பர் சீடும் 2 ஏலக்காயும் சேர்க்குறேன். இது அந்த சூட்லேயே ரெடி ஆகிடும். இது தனியாக திருப்பி நம்ம மைக்ரோவேவ்ல வைக்க வேண்டியதில்லை. இப்போ ரெடி ஆயிடுச்சு ஹல்வா நமக்கு. பாருங்கள், 10 நிமிஷத்தில் நம்ம ஜாக் ஃப்ரூட் ஹல்வா செஞ்சாச்சு. ஜாக் ஃப்ரூட்டில் ரெகுலராக சாப்பிட்டா நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி வரும். குழந்தைங்க வந்து பழமாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு ஜாக் ஃப்ரூட்னே தெரியாது. நான் ஏற்கனவே ஜாக் ஃப்ரூட் கேசரி, ஜாக் ஃப்ரூட் பாயாசம் இதெல்லாம் மைக்ரோனை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். பாருங்கள், 10 நிமிஷத்தில் மைக்ரோனை யூஸ் பண்ணி ஜாக் ஃப்ரூட் ஹல்வா நம்ம செஞ்சாச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.